நானும் என்னோட ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில சைனா டவுன் அப்படின்னு ஹோட்டல் ஓப்பன் பண்ணிருக்காங்க. அந்த ஹோட்டலுக்கு வந்து போயிருந்தோம். உங்க கடையில வந்து என்ன ஃபேமஸ்னு கேட்டதும் எங்க கடையில வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் மோமோஸ் வந்து சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்க சொல்றது இருக்கட்டும், சமைச்சு கொடுங்க, நாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு 2 சிக்கன் மோமோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்க ஆர்டர் பண்ணிருந்தோம். ஒரு நாஸ்டிக் தவால வந்து பார்த்தீங்கன்னா அதுல கொஞ்சம் மாவை ஊத்தி அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர்லயே வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் பண்ணாங்க. ஸோ ஹீட் பண்ணதுக்கு அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுல ஊத்துன அந்த மாவு இருக்கு பாருங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா தோசை மாதிரி அது வந்து வந்துட்டு ஸோ அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கட் பண்ணி அதுல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் கட் பண்ற மாதிரி அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா கையால வந்து கட் பண்ணிட்டாங்க. அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கனையும் வந்து பார்த்தீங்கன்னா பீஸ் பீஸா வந்து கட் பண்ணிட்டாங்க. அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் போடுற மாதிரி கொஞ்சம் ஃப்ரை பண்ணாங்க. ஸோ ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு கிரேவி மாதிரி இருந்துச்சு. ஸோ அவங்க ஃபர்ஸ்ட் போட்டு அந்த லேயர் இருப்பாங்க, அந்த லேயருக்குள்ள அந்த கிரேவி எல்லாத்தையும் வச்சு எண்ணெயில போட்டு பொரிச்சு கொடுத்துருந்தாங்க. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வந்துட்டு இருந்துச்சு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபா. 40 ரூபா ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு, ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல்.